அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதியும் தற்போதைய குடியரசுத் தலைவரின் ஜனாதிபதி வேட்பாளருமான டொனால்ட் ட்ரம்பின் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இவர் ஒரு பட்டதாரி மாணவர் என்றும் படிக்கும் போதே சிறப்பு பட்டம் ஒன்றுக்காக அவருக்கு விருது வழங்கப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. என்றாலும் கூட அவர் எதற்காக ட்ரம்பின் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்த வேண்டும் என்பதற்கான காரணங்கள் இன்னும் கண்டறியப்படவில்லை. இது தொடர்பான விசாரணைகளை அமெரிக்க காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள். நேற்றைய தினம் ட்ரம்ப் தேர்தல் பிரசார மேடையொன்றில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது. இதன் போது அவரின் வலக்காதில் லேசான காயம் ஏற்பட்டது. என்றாலும் கூட உடனடியாக செயற்பட்ட அமெரிக்காவின் பாதுகாப்பு படையினர் ட்ரம்பை காப்பாற்றியதுடன் துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவரையும் அதே இடத்தில் சுட்டுக் கொண்டனர். இந்த சம்பவம் அமெரிக்க வரலாற்றில் மிக முக்கிய சம்பவமாக கருதப்படுகிறது.